அனைவருக்கும் அஸ்ஸலாமு அலைக்கும். ஒன்று ஒரு விஷயம், இன்று இங்கே வந்தது கவியரங்கில் கவி பாடல், கவி கருத்திகளான கவிதைகளை ரசிக்க, ரசனை கடலில் மிதக்க, கவிதை கனிகளை புசிக்க, அர்த்த சுவைகளை ருசிக்க, உங்கள் உள்ளங்களில் வசந்தமாய் வசிக்க என் ஆசை. ஒன்று ஒரு விஷயம், இன்று இங்கே வந்தது கவியரங்கில் கவி பாடவல்ல, கவிஞர்களின் கருத்து விதைகளான கவிதைகளை ரசிக்க, ரசனை கடலில் மிதக்க, கவிதை கனிகளை புசிக்க, அர்த்த சுவைகளை ருசிக்க என் ஆசை உங்கள் உள்ளங்களில் வசந்தமாய் வசிக்க. எனினும் எனதினிய நேசன் பொய்யின்றி பழகும் மையன் நடராஜா கை காட்டியாகி அழைத்தார் கவி வாசிக்க. கருணையுள்ள இறைவன் நம் அனைவரையும் நேசிக்க. கவிமழை பொழிகிறேன் கவிஞர்களே நீங்கள் யோசிக்க. கண்டிப்பாக வரவில்லை காசு பணம் யாசிக்க. எனதினிய நேசன் பொய்யின்றி பழகும் மையன் நடராஜா கை காட்டியாகி அழைத்தார் கவி வாசிக்க. கருணையுள்ள இறைவன் நம் அனைவரையும் நேசிக்க. கவிமழை பொழிகிறேன் கவிஞர்களே நீங்கள் யோசிக்க. கண்டிப்பாக வரவில்லை காசு பணம் யாசிக்க. இருட்டடிப்பு செய்வதற்கு இங்கில்லை எவருமே, வெள்ளையடித்து அத்தகையோரை வெளியேற்றிய இறைக்கே என் இதயத்து நன்றி. கொள்ளையடித்து வாழும் கொடும்புத்தி எனக்கில்லை, கொள்ளையடிப்பேன் உள்ளங்களை நல்ல தமிழ் காணுங்களால். பிள்ளை போல வாழ்பவன் நான் கள்ளனின்றி குவலயத்தில், முல்லையாக மனம் வீசும் சோலை மலர் நானேதான். ஏழையாக என் பர்சு, ஆனாலும் வள்ளலானது என் மனசு. இருட்டடிப்பு செய்வதற்கு இங்கில்லை எவருமே, வெள்ளையடித்து அத்தகையோரை வெளியேற்றிய இறைக்கே என் இதயத்து நன்றி. கொள்ளையடித்து மட்டும் புத்தி இல்லை, கொள்ளையடிப்பேன் உள்ளங்களை நல்ல தமிழ் கானங்களால். கள்ளமின்றி குவலயத்தில் பிள்ளை போல வாழ்பவன் நான், முல்லையாக மனம் வீசும் சோலை மலர் நானேதான். ஏழையாக என் பர்சு, ஆனாலும் வள்ளலானது என் மனசு. வளமாக நான் வாழவில்லை உலகில், வறுமை தொட்டிலே அன்றாடம் என் சயன கட்டில். வளமாக நான் வாழவில்லை உலகில், வறுமை தொட்டிலே அன்றாடம் என் சயன கட்டில். எப்படி இருப்பினும் நான் ஒரு செப்படி வித்தைக்காரனும் அல்லன், அப்படி இருப்பினும் சில குப்பை மனசுக்காரர்கள் நான் என் அடிமனசாலும் செய்தீராத தப்பையெல்லாம் என் மீதில் சுமத்தி தப்புத்தண்டா செய்து வருகிறார்கள் பொதுவெளிகளில். நீங்களெல்லாம் செய்வது தப்புதானா என்று நெஞ்சினால் கெஞ்சித்து மஞ்சிடாமல் மொழிவேன். வஞ்சகர்கள் நெஞ்சங்களை வெஞ்சினத்தால் என் புதுக்கவிதை கத்தியினால் கிழிப்பேன். அப்படி இருப்பேன்.